ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு க்ரோ லைஃப் தமிழ். என் வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச சிக்கன் பிரியாணி ரொம்ப சாஃப்டாக யம்மியாக, அதுவும் ஹைதராபாத்தி ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சிக்கன் வந்துட்டு லெக் பீஸு 2 கிலோ வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க, அப்போ தான் பிரியாணியில் கரையாமல் இருக்கும். இது வந்து ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. தயிர் கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க 1 பவுல். ஃப்ரைடு ஆனியன், 3 லெமன் வந்துட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஆர்ஜிஎஸ் கீ எடுத்து வச்சுருக்கேன். புதினா, மல்லி, இது வந்துட்டு ஹோம்மேட் பிரியாணி மசாலா, வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், இது நார்மல் சில்லி பவுடர். இப்போ நம்ம ஃப்ரைடு ஆனியனுக்காக ஆனியன் மேலே உப்பு கொஞ்சமாக தூவி ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த டார்க் ப்ரௌன் கலரில் எடுத்துக்கணும். சிக்கனை இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2 kg சிக்கனில் தயிரை வந்துட்டு ஊற்றிக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ அந்த ஃப்ரைடு ஆனியன் வந்துட்டு மேலாப்பில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். இது தாங்க சிக்கனுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். தயிரும் இந்த ஃப்ரைடு ஆனியனும் தான் இந்த சிக்கனுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து ஹோம்மேட் பிரியாணி மசாலா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது காஷ்மீரி சில்லி பவுடர், நம்ம பிரியாணியோட கலருக்காக இதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது காரத்துக்காக நார்மல் சில்லி பவுடர், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விதையெல்லாம் எடுத்த 3 பெரிய பெரிய லெமனை நம்ம இதில் பிழிஞ்சு விட்டுக்க போகிறோம். அந்த லெமனோட புளிப்புத்தன்மையும் தயிரோட புளிப்புத்தன்மையும் சேர்ந்து இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு ரொம்பவே ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ இந்த 3 லெமனையும் நம்ம விதை இல்லாமல் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு சால்ட்டு நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம லீவ்ஸ் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். புதினா இலையை வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலையை வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு நம்ம புதினா மல்லி தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பச்சை மிளகா பேஸ்ட்டு நான் காட்ட மறந்துட்டேன், சாரி. இப்போ வந்துட்டு நம்ம அதை அரைச்சி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நம்ம இதெல்லாம் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம், வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ணலை. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஸ்பைசஸ் எல்லாமே அந்த சிக்கனோட கோட்டாகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். நல்லா கோட்டாகிற மாதிரி நம்ம சூப்பராக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த பிரியாணி மசாலா, புதினா இலை, மல்லி இலை, இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே அந்த சிக்கனில் கோட்டாகி நமக்கு நல்லா ஊறி வரும். இதை இப்போ கோட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெட் சில்லி பவுடர் கலருக்காக கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதிலே கொஞ்சமாக எண்ணெயும் நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஸோ நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக ஊறி வருங்க. லாஸ்ட்டாக இதையும் நம்ம பரட்டி விட்டுக்கிட்டு இதை நம்ம மூடி வைக்க போகிறோம். இதை நம்ம ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற விட்டுறலாம். இப்போ நம்ம பாஸ்மதி அரிசை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இதை மட்டும் நம்ம தண்ணியில் போட்டுட்டு அதோடையே நம்ம பாஸ்மதி ரைஸையும் போட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம்.
இப்போ ரைஸ் ஒரு 20 மினிட்ஸ் கொதிச்சிருச்சு. ரைஸோட பதம் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு 3/4 பதம் நமக்கு வெந்திருக்கணும். நம்ம தம் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல்லாக நம்ம குக் பண்ண வேண்டாம். இப்போது வெந்துருச்சு ரைஸு. சிக்கனும் நல்லாவே ஒரு 3 ஹவர்ஸ் ஊறிடுச்சு. இப்போ இந்த ரைஸை நம்ம சிக்கனோட சேர்த்து மேலாப்பில் மட்டும் போட போகிறோம். சிக்கனோட பெரட்ட வேண்டாம். போட்டுட்டு மல்லி இலை, புதினா இலை இது எல்லாத்தையுமே மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். ஃப்ரைடு ஆனியன் இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். நம்ம மொத்தமாக பொரித்து வச்சுக்கணும். நம்ம சிக்கனோட ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சமும் இந்த மாதிரி மேலாப்பில் தூவி விடுறதுக்கு கொஞ்சமும் நம்ம இந்த ஃப்ரைடு ஆனியனை யூஸ் பண்ணிக்கணும். இப்போது இந்த முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்ட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சுற்றி வர மைதா மாவை நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சமாக பிசைஞ்சிட்டு அதை நம்ம எதில் நம்ம வேக வைக்க போகிறோமோ தம் பண்ண போகிறோமோ அதை சுற்றி வர வச்சுட்டு நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். மேலே ஒரு மூடி போட்டு நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி ஏர் வந்துட்டு வெளியே வரக்கூடாது. நல்லா இந்த மாதிரி செட் பண்ணிக்கணும். எங்கள் அண்ணா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அவர் சூப்பராக பிரியாணி செய்வாருங்க. அவர் தான் இன்றைக்கி சமையல். இப்போது இதை ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இது மேலே வச்சுக்கலாம். இடையில ஒரு சின்னதாக ஒரு ஹோல் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஹோல் வழியாக இப்படி நமக்கு ஆவி வரும். அப்போனா தான் நமக்கு சிக்கன் வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு 45 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு ஹைதராபாத் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுற்றி வர இருக்கிற அந்த கோதுமை ரவுண்டை எடுத்து விட்டுக்கலாம். அது நல்லா கெட்டியாயிரும் சூட்டுக்கு. அவ்வளோதான், நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே யம்மியாக இருக்குங்க. நம்ம சர்வ் பண்ணும்போது ஃபுல்லாக பெரட்டி விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக ரைஸையும் சிக்கனையும் கலந்து விட்டு ஓரமாக எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான், நமக்கு சாஃப்டான சிக்கன் பிரியாணி இறால் தொக்கோட ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for watching.